ஹாய் கைஸ், ஒரு பார்சல் வந்திருக்கு. நம்ம போய் வாங்கலாமா? என்ன பார்சல் அப்படின்னா, ஹோப் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு போட்ட டிஃபன் பாக்ஸில் தான் இருக்கணும். டிஃபன் பாக்ஸ்க்கு நிறைய போராட்டத்துக்கு மத்தியில் வந்து இது 3வது டிஃபன் பாக்ஸ் நான் வந்து வாங்குகிறேன். ஹாட்டாக இல்லை, சாப்பாடு பற்ற மாட்டேங்குது. ஹாட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு நான் ஒன்று வாங்கியிருக்கேன். வாங்க போய் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம், எப்படி வந்திருக்கு, எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து மில்டன் வாங்கலான்னு தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். மில்டனை விட இதுக்கு ரிவ்யூ நல்லா இருந்துச்சு. மில்டனை விட இது கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருந்தது. 600 ப்ளஸ் சம்திங் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லீக் ப்ரூஃபு, பேக்கோடு வருது, ஸ்பூன் வைக்கிற ஸ்பேஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறையா அப்படியெல்லாம் கொடுத்துருந்தாங்க, பில்டப் பண்ணியிருந்தாங்க. இப்போ சைஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. பேக்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குதுப்பா. நான் நினச்சதை விட நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஜிப்லேயே அவங்க பேர்லாம் வந்து ரோலான் அப்படின்ற ஒரு பேர் போட்டிருக்காங்க. பரவாயில்லையே, பாக்ஸ் நான் நினச்சதை விடையும் நல்லாயிருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணல, நல்லா தான் இருக்குது. ஓகே, டிஃபன் பாக்ஸ்லேயும் அவங்க பேர் வந்து போட்டிருக்காங்க. அந்த மூடிலையும் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் ஸ்க்ராச்சஸாக இருக்குது. இட்ஸ் ஓகேன்னு தான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ சாப்பிடுவாங்க அப்படின்றத வச்சு பாருங்கள். கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அந்த மூடி. பார்த்திங்கன்னா அது ஹாட்டாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இட்ஸ் ஓகே, பட் எனக்கு பிடிச்சிருக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து அந்த பெரிய டிஃபன் பாக்ஸும் இந்த குட்டி டிஃபன் பாக்ஸும் கட்டி கொடுத்தானா அவன் சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு வந்து குழம்புலாம் தனியாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது வந்து பெஸ்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். லீக் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஹாட்டாக இருக்கா இல்லையா, நம்ம நினச்ச அளவுக்கு சூடாக இருக்குதா அவங்க சாப்பிடும் போது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பை.